Waterfalls, big disappointment. Pong. Ja. Hey viewers, happy souls. இப்போ இந்த கெட்டப்பில் இருக்கேன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே வந்திருப்பேன்னு சொல்லிட்டு தென்காசியில். ஸோ இங்கே நம்ம வந்திருக்கிறது குற்றாலம். சூப்பராக தண்ணி ஓடிட்டு இருக்கீங்க. ஒரு வழியாக இங்கே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் ஆஃப் த ட்ரிப். போய் பார்ப்போம் அங்கே எப்படி இருக்குன்னு. ஜில்லுன்னு இருக்கும்பாங்க. லெட்ஸ் கோ. நல்லா இது ஒன்றாங்க. ரொம்ப தமிழ் விடும். அவ்வளோ தண்ணி ஒரு முங்கு முங்கியாச்சு. இன்னொரு முங்கு முங்கலாம் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய இடம் செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ செதுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு பாத் எடுத்தாச்சு. வீடியோவில் ஒன்றும் வந்திருக்காதுன்னு தெரியும். சும்மா ரொம்ப நல்லா அடி மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நடுவில் நிற்கும் போது என்ன அடி. நிறைய பேர் நிற்கிறாங்க. பட் ஒரு நிமிஷத்துக்கு மேலே நிற்கும் போது அவ்வளோ தள்ளுது. நான் சில்லுன்னு வேறு தண்ணி. ஆனால் அந்த இதில் உள்ளே இருந்துட்டு டக்குன்னு வெளியே வந்தோடனே அந்த கிளைமேட் இன்னும் ஹாட்டாக இங்கே இருக்கிறதுனால எஸ்கேப் ஆக முடியுது. செருப்பு இங்கே விட்டோம் தெரில. அந்த பக்கம் தான் இருக்கும் இந்த விழுப்பம். எங்கே போனாலும் செருப்பை மறந்துடாதீங்க மக்களே. இதில் இருக்கிறதுலே கொடுமை என்னென்னா குளிக்க வரும்னு தெரியும். ஆனாலும் துண்டு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். எத்தனை பேர் என்னைய மாதிரி இருக்கீங்க? ஏதாவது ஒன்று மறக்கிறது. பாருங்க பேக்ரவுண்டில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இன்னொன்று வர்றவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். வந்தீங்கன்னா ஃபால்ஸ் கிட்ட போய் பார்க் பண்ணுறேன். நாங்கள் போய் பார்க் பண்ணாதீங்க. உள்ளே விடுறதுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குது. மக்கள் ஜாஸ்தி வருவாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே இருக்கும்போது இங்கே பார்க் பண்ணிவிட்டு நடந்து போனீங்கன்னா ஈஸியாக போயிட்டு வரலாம். மேலே இருக்குங்கனாலே அண்ணன் கோக்காரண்ணே. ஸோ இப்போ மெயின் ஃபால்ஸில் குளிச்சாச்சு. அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 5 ஃபால்ஸ். குற்றாலம் 5 அருவிகள். என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் தொண்டை கடை இருந்தாலும் இந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு போகிறப்போ அந்த ஃபீலிங்கே தனியாக இருக்குது. மூலிகை தண்ணி தான். எந்த ஒரு கலப்படமும் இல்லை, கலங்கமும் இல்லை. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் எல்லா ஃபால்ஸுக்கும் போய் நீ குளிச்சிடலாம். ஒரு வழியா குளியலை போட்டு அப்போ கேரளாவில் என்றாகும். பார்டர் கடையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னாங்க. அது இன்னும் எங்கே இருக்கும் தெரியல. கேட்டு போகிறோம். ஹோட்டலில் தான் தங்கியிருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்கன்னு பார்த்தோம். சிட்டிக்குள்ளேருந்து மெயின் ஃபால்ஸ் வழியெல்லாம் போயிட்டுருக்கோம். மெயின் ஃபால்ஸ் டு 5 ஃபால்ஸ் சொல்லி கடை போகிறோம். ஸோ செகண்ட் ஸ்டாப் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ குற்றாலத்தில் 5 ஃபால்ஸ் 5 அருவின்னு சொல்லுவாங்க. கம்பேர் டு மெயின் ஃபால்ஸ் இங்கே கூட்டம் எப்படின்னு பார்ப்போம்.
ஸோ குட் தட் எல்லா இடத்துலையும் மென் உமனுக்கு தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணி செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கீழேயும் ஒரு வழி போகுது. இது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுதான் குற்றாலம். அங்கே விட இங்கே ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டில் அங்கே அந்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபஸ்ட்டு குளிக்கிறவங்க அங்கே நல்லா ஃபோர்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். போவோமா குளிச்சோமா வச்சோமான்னு இருக்காங்க. நம்ம குண்டு தான் எடுத்துகிட்டு வரல. எல்லா உடம்பு சும்மா கிட்டு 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 கிட்டே நடக்குது. நானும் உள்ளே போகணும் பயமாக இருக்கே. ஓவராலாக உள்ள என்ட்ரியா நம்மளும் உள்ளே போகிறோம். ஸோ 5 அருவிலையும் குளிச்சாச்சு. இந்த பின்னாடி திரும்பி அடிக்கும்போது காதில் தான் சும்மா டங்கு டங்குன்னு விழுது. சுளின்னு வலிக்குது. இந்த காதை கொஞ்சம் முடிக்கணும் பரவாயில்லாமையாக இருக்குது. இதுதான் டைகர் ஃபால்ஸ் தான். பார்த்தோன்னே மூட விட்டு அப்படியே ரிட்டன். ஸோ மெயின் அருவி போங்க, 5 அருவி போங்க. டைகர் ஃபால்ஸ் நாட் ஒர்த் இட். ரொம்ப குட்டியாக வருது. அதுவுமே நம்ம ஒரு ஃபால்ஸ் மாதிரி இல்லை. சும்மா பேருக்கு ஃபால்ஸ். முன்னாடி மேபி மேலே இருந்திருக்கலாம். இந்த ஃபால்ஸ் வந்துட்டு ஸோ ஏன்னா நம்ம நிற்கிற ஹைட்டுக்கு தான் தண்ணியே வருது. அதுலேருந்து விழுந்தால் என்ன ஃபோர்ஸ் இருக்க போகுது, அது என்ன உங்களுக்கு எஃபெக்ட் காட்ட போகுதுன்னு தெரில. ஆனாலும் கூட்டம் நிறைய பேர் இங்கே வராங்க. மேபி பேரை பார்த்து ஏமாறுறதா கூட இருக்கலாம். இதுக்கு ஏன் டைகர் ஃபால்ஸ்னு பேர் வச்சாங்கன்னு தெரியலையே. நார்மல் இந்த காவா மாதிரி கட்டியிருப்பாங்கல்ல, அதுலேருந்து வர தண்ணி தான் ஜஸ்ட் ஒரு இந்த ஹைட்லேருந்து விழுது. அதுக்குள்ள இத்தனை பேர் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஃபோர்ஸ்லாம் குளிச்சுட்டு திரும்ப இங்கே வந்து பார்த்தோன்னே புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இதுக்கு 30 ரூபா பார்க்கிங் வேறு. அப்புறம் பயங்கரமாக டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் குரங்களா ஆட்ட. ஜாலியாக படுத்து விளாண்டுருக்கீங்க. கேமராவை பார்த்து பயப்படல. கேமராவை தூக்கி செல்ஃபி ஸ்டிக் எடுத்து நீட்டினோடனே ஸ்டிக்கை பார்த்து பயந்துருச்சுங்க. இதில் எப்படி ஓப்பன் பண்ணி டெஸ்டிங் பண்ணுது? என்ன டெக்னிக்காக ஓப்பன் பண்ணுது. இது கொஞ்சம் கேப் இருக்குது, கண்ணில் பட்டுச்சு. ஏன் அடிச்சுக்கிறீங்க? டேய் ஏன் அடிச்சுக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? டைகர் ஃபால்ஸ் பிக் டிசப்பாயின்மெண்ட். இவ்வளோ பெரிய படம் எங்கேருந்து வராங்கன்னு தெரியலையே.